Hi guys, இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா பெஸ்ட் ஆப் டு டவுன்லோட் மோட். இந்த ஏபிகேலாம் இருக்கலாம், அதுக்கு தான் முதல்ல நீங்கள் கூகுள்குள்ளே போய்க்கணும். அதுக்கு போய்ட்டு ஹாப்பி மாட் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. HAPPYMOD அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. ஹாப்பி மாட் ஏபிகே ஆப் டவுன்லோடுன்னு வரும் கீழே, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் ஹாப்பி மாட் சர்ச் பண்ணாலே வந்துடும். இப்போ நம்மளுக்கு வருது. அந்த ஹாப்பி மாடுன்னு ஒன்று இருக்குல்ல, சிம்பிள் போட்டு க்ரீன் கலர் சிம்பிள் போட்டு 2 கொம்பு, அது கீழே ஹாப்பி மாடுன்ற லிங்க் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிட்டோம் நம்ம, அது இப்போ வரும். இந்த ஆப் 7.7 MB தான் இருக்கும். இந்த டவுன்லோட் ஆப் 7.7 MB இஸ் கம்ப்ளீட்லி ஃப்ரீன்னு இருக்குல்ல, அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கணும் ப்ளூ கலரில். திஸ் ஆப் இஸ் ஹார்ம்ஃபுல் வரணும், அது கண்டுக்காதீங்க, அது ஒன்றும் ஆகாது. ஆனால் அளவுக்கு கிஸ் மட்டும் கொடுத்துடாதீங்க. இப்போ டீட்டெயில்ஸ்க்கு போகணும். இப்போ நம்ம டீட்டெயில்ஸ் போய்டும். போனதுக்கம்மா ஹாப்பி மாட் அப்படின்னு ஒரு ஆப் டவுன்லோட் ஆகிருக்கும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணதுக்கம்மா இன்ஸ்டால்னு ஒன்று கொடுக்கும், அதை இன்ஸ்டால்னு கொடுத்துருங்க. அது இன்ஸ்டால் ஆகுது. அப்படி இன்ஸ்டால் ஆகணுன்னா உங்களுக்கு வந்து ஆப்பு ஒர்க் ஆகலன்னு அர்த்தம். நீங்கள் ரீஇன்ஸ்டால் பண்ணால் ஒர்க் ஆகும் கண்டிப்பாக. நம்மளுக்கு இப்போது இன்ஸ்டால் ஏன்னு இருக்குது என்ன தெரியல, இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஓப்பன் கொடுத்துருங்க. ஓப்பன் கொடுத்துட்டு ஃபஸ்ட் டைம் இப்படி இருக்கும்போது இப்படி தான் பிளாங்காக க்ரீனாக வரும். செகண்ட் டைம் போக போக சரியாயிடும். ஃபஸ்ட் டைம் தான் இப்படி ஆகும். இப்போது ஹாப்பி மாட் வெரிஃபைடு பை 100% யூசர்ஸ்ன்னு வரும். அது வர வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துடுச்சு நம்மளுக்கு. கீழே இப்போ வந்து இனிஷியலைசிங்னு வரும், அது 100% வர வரைக்கும் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறமா அளவும் கொடுத்துருங்க. இது வந்து 100% ஆகணும், நான் சொன்னல, இது ஆகணும். அவ்வளோதான், 100% ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு வந்துடும். இதுதான் ஹாப்பி மோட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஆல் இன் ஒன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. பை பாய்.